அடியாருக்கு ஒரு அடை கொடுத்தார். எஞ்சல் இல் அடியார், குறைவில்லாம. அவங்க குறைவே இருக்காது. அதான் ஈரன்பினர் யாதும் குறைவில்லார், குறைவில்லாதவங்க. அவங்க ஒத்தட்டு போய் நின்று எதுவும் யாசகம் எல்லாம் கேட்க மாட்டாங்க. சைவத்தினுடைய பெருமையை தாங்கி நிற்பாங்க. ஏன்னா அவங்க தலைவர் சிவபெருமான் நஞ்ச உண்டவர், யமனை உதைச்சவர். அப்பேற்பட்டவருடைய அடிமையா வர்ற அவர் பேயோடு பெருங்காట్లాடும் பெரும் பித்தன். அவருடைய அடிமையா வர்ற அடியார்களும் அப்படித்தான். தலைவன் எப்படியோ அப்படித்தானே தண்ணீரில்லா தொண்டர்களும். ஆகவேதான் அடிகள் பாடினாங்க மணிவாசக பெருமான். தன்னடியாரடி என் தலை மீது தழைப்பன ஆகாதே. முதல்ல அடியார் வரட்டும்னார். அப்புறம் யார் வர்றா? சாமி. தாமடியோமுடனே உய்ய வந்து தலைப்படும் ஆகாதே. முதல்ல அடியார் வரட்டும், அப்புறம் நீ வான்னார் அடிகளை. ஏன்? திருமந்தன் அப்படிதான் சொல்லுது. உடையான் அடியார் அடியார் உடன் போய் படையார் அடல்மேனி பதி சென்று புக்கேன், கடையார நின்றவர் கண்டு அறிவிப்ப உடையான் வருகை என ஓலம் என்றாரே. அடியார் அடியார் அடியார்க்கு அடிமைக்கு அடியனாய் நல்கிட்டு அடிமையும் பூண்டேன், அடியார் அருளால் அவன் அடி கூட அடியான் இவன் என்று அடிமை கொண்டானே. அழிதகவு இல்லா அரணடியாரை தொழுதகை ஞாலத்து தூங்கிருள் நீங்கும். நான் அடியாரை கும்பிட்டா உலகத்தினுடைய துன்பம் நீங்குமா? பழுது படாவண்ணம் பண்பனை நாடி. அங்க யார நாடணும்? சிவனை. அடியார் வேடத்துல யார் இருக்கா? அம்மையப்பர். அதான் பண்பனை நாடின்னு. பழுதுபடான்னா வேற மாதிரி சிந்திக்காம, மனுஷன்னு சிந்திச்சிடக்கூடாது. பழுதுபடாவண்ணம் பண்பனை நாடி தொழுதிகழ வையகத்தோர் இன்பமா. இங்க எல்லா இடங்கள்லையும் அடியார் புகழ் பறக்க பேசப்படுகிறது. திருமுறைகள் சாத்திரங்களும் அதான் சொல்லுது. தொண்டர்கள் நாமும் வானோர் தொழும் திருமேனிதானும் அண்டரும் கண்டிலாத அண்ணலை என வணங்கி வெண்டரளங்கள் சிந்த விழி மொழி குழற மெய்யை கண்டு கொண்டிருப்ப ஞான கடலமுது அருந்தினோரை. ஞான கடலமுது அருந்தினவர்ங்கிறதுங்க சிவஞானியர். ஜீவன் முத்தர்னு கூட சொல்லுவாங்க தமிழ்ல அணைந்தோர். அவங்க என்ன பண்ணுவாங்க? வேடத்தையும் ஆலயத்தையும் பார்த்து பார்த்து விம்மி விம்மி அழுவாங்களாம். ஏன்? காண முடியாத சிவத்தை காணறோமே வேடத்திலையும் கோயில்லையும். அதைத்தான் சொன்னார் மிகண்ட பெருமான். மாலர நேயம் மலிந்து அவர் வேடமும் ஆலயம் தானும் அரணென தொழுமே. நம்முடைய மயக்கம் அறணும், நேயம் மலியணும். வேடத்துக்கு முன்னாலேயும் கோயிலுக்கு முன்னாலேயும்.